My food. Sambar. Sambar. Yeah, sambar and idli. இதே மாதிரி வேற ஒரு வீடியோல பாப்போம். You're welcome. Venmai kitchen. மறக்காம subscribe பண்ணிட்டு அப்புன்னா. Yeah. Apu brother. வெல்கம் பேக் டு வென்மை கிச்சன். இன்னைக்கு வந்து நான் எங்கே நிற்கிறேன்னு உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். ஸோ நான் நம்ம நிஷா கூட தான் நிற்கிறேன். ஸோ இன்னைக்கு வந்து சூப்பரான ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி வென்மை கிச்சன் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம வீடியோவை கன்டினியூ பண்ணலாம். இன்றைக்கி வந்து நான் யுகாண்டாலேருந்து தான் வீடியோ போடுறேன் அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியும். ஸோ இன்றைக்கி நம்ம வந்து நிஷாவை தான் மீட் பண்ண போகிறோம். ஸோ நிஷாவுக்கு நான் இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் ஃபுட்டு வந்து கிறிஸ்மஸ்க்காக வந்து நான் சொல்லி கொடுக்க போகிறேன். நீங்கள் சொன்னது தான். ஸோ அவங்களுக்கு என்னை சமைச்சு கொடுக்க சொன்னீங்க. ஸோ இன்னைக்கு நான் உங்களுக்கு வந்து சமைச்சு காமிக்க போறேன். ஸோ நிஷாட்ட கேட்டுருவோமா? ஹாய் நிஷா. ஹாய் மேடம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் சொல்லியே கொடுக்கல, நான் சும்மா போட்டு பார்த்தேன். நல்லா இருக்கேன். ஓகே. அப்போ நான் இன்னைக்கு வந்து எனக்கு ஒரு வேலை மிச்சம், அதை ஃபுல்லாக தமிழ்லேயே பேசலாம்னு நினைக்கிறேன். ஓகே நிஷா, டுடே ஐ எம் கோயிங் டு டீச் யூ ஒன் ஸ்வீட் ஃபார் யுவர் கிறிஸ்மஸ். ஓகே. த நேம் ஆஃப் த ஸ்வீட் இஸ் நான் வந்து கொஞ்சம் அப்புறமா சொல்கிறேன். அந்த ஸ்வீட்டுக்கு ஒரு கதை இருக்குது. என்னென்னா, அந்த காலத்தில் இப்போ வரைக்கும் என் ஹஸ்பண்டுக்கெல்லாம் பர்த்டே கேக் அதுதான். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் என்ன அப்படின்னா, நம்ம ஒரு காலத்தில் அதை பர்த்டே கேக்காகவே நம்ம நினச்சி அதை வந்து கிண்டுவோம் வீட்டில். ஸோ கேசரி தான். ஸோ கேசரி செய்ய போகிறோம். த நேம் ஆஃப் த ஸ்வீட் இஸ் கேசரி. ஓகே, லெட்ஸ் ஸ்டார்ட். ஆர் யூ ரெடி? யா. ஓகே. எல்லார்கிட்டையும் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்கணும். ஓகே. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? உங்களை தான் கேட்குறாங்க, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு. நல்லா இருக்கேன், நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ ஸ்டார்ட் பண்ணிடுவோமா நிஷா? ஸோ ஐம் கோயிங் டு டெல் யூ வாட் ஐ ஹாவ். This one is suji. Suji means ravai. Ravaya rava. எங்க ஊர்ல ரவான்னு சொல்லுவோம். ரவா. This one is rava. Next is the important sugar. Okay. நான் I take 2 cup. 2 cup சூஜி எடுத்திருக்கேன், ரவா எடுத்திருக்கேன். 2 cup அதுக்கு வந்து சுகர் எடுத்திருக்கேன். 2 cup. 2 cup. அடுத்து கொஞ்சம் வந்து முந்திரி, திராட்சை. முந்திரினா என்ன? நட்ஸ். என்ன நட்ஸ் இது? காஷ்யூ நட்ஸ். ஓகே, காஷ்யூ நட்ஸ். திஸ் ஒன் இஸ் ரைசின். ஓகே. என்கிட்ட வந்து பிளாக் ரைசின் தான் இருந்தது, அதனால் பிளாக் ரைசின் எடுத்துக்கிட்டேன். ஸோ அடுத்து வந்து நெய். இது என்னன்னு தெரியுமா? நெய்ன்னு தெரியும். ஓகே. ஸோ இந்த நெய் வந்து நான் இங்கே கடையில் வாங்கினது தான். ஸோ இங்கே நெய் வந்து சூப்பராக கிடைக்கும். ஓகே, இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுவோமா? அதுக்கு முன்னாடி ஒரு கேள்வி. உங்கள் வீட்டில் எத்தனை பேர் மொத்தம்? தெரியலையா? ஓகே. How many siblings do you have? 10. கொஞ்சம் க்ளோஸ் அப்லாம் காமிங்க. 10ன்னு சொல்லும்போது கம்மியாக சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க. 10 siblings. ஓகே, வெரி நைஸ், சூப்பர். பார்த்தீங்களா, இங்கே வந்து மேக்ஸிமம் வீட்டில் 10 குழந்தைங்களுக்கு குறைச்சி இருக்காது. ஸோ இப்போ நம்ம இதை ஸ்டார்ட் பண்ணிடுவோம். அவங்க எல்லாருக்கும் இதை வந்து செஞ்சு கொடுக்கணும் கிறிஸ்மஸ்க்கு. ஓகே மேடம். ஃபஸ்ட்டு வந்து அடுப்பு பற்ற வச்சாச்சு. லோ ஃப்ளேமில் வச்சுக்குவோம். ஒரு 2 ஸ்பூன் கீ வந்து ஆட் பண்ணிக்குவோம். நெய் ஆட் பண்ணிக்குவோம். 2 ஸ்பூன். நானே பேசிகிட்டு இருக்க மாட்டேன், நிஷா பேசணும். அப்போ இது சின்ன ஸ்பூன்னால 3 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கிட்டேன். இதுக்கு பேர் என்ன நான் சொல்லி கொடுத்தனே? ரவா. ஓகே. இப்போ வந்து நிஷா தான் ஆட் பண்ணி இதை வந்து ஃப்ரை பண்ணணும். ஓகே. இதுக்கு முன்னாடி வச்சு மறந்துட்டேன். இதுக்கு முன்னாடி இந்த நட்ஸை ஃப்ரை பண்ணிக்குவோம். ஓகே. நிஷா தான் இன்னைக்கு குக் பண்ண போகிறது.
Madam, Yes. I have like questions. Okay, tell me. Shall I ask? Yeah. So, this sweet, like, you eat it like, I don't know how to ask it. Like, you normally eat it like Special days. special days or these normal days? This one maximum for special days. Not for maximum our birthday, like a special wedding anniversary. Special days we give this one. Okay. Maybe next time when it's my birthday, Yeah, I'll call you. You make for me one. Yeah, sure. Okay. When is your birthday? September. September. Yeah. Okay, sure. September இப்பதானே முடிஞ்சது. Next we add this one, rising. Yeah. கருப்பு திராட்சை. Kalpu tlache. கருப்பு திராட்சை. Kalpu tlache. கருப்பு திராட்சை. அதானே? ஆமா. Kismis. Next question. You take the right question. So, Madam, like, do you like our food from Uganda? Like, okay, have you ever tasted the food for Uganda? Me? Yeah. Myself? Yeah, have you ever tasted? Yeah, I tasted many times. You tasted? Yeah. So, what was your favorite food? My favorite food is cassava. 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 Why I like cassava? It. Yeah, also I'm eating cassava. Oh, that's why you like cassava. Yeah. Oh, that's good. So, another question. ஐயோ வெயிட் இப்போ என்ன பண்ணணும்னா நான் சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் கொஸ்டின் கேட்கலாம். ஓகே, இப்போ வந்து இந்த ரவாவை வந்து இதில் ஃப்ரை பண்ணிக்கணும். ஓகே, ரவா எடுத்துட்டேன்னா அதில் ஃப்ரை பண்ணிக்குவோம். Okay, next question. Next question is like like for me at home we are extended family. Okay. So super question. Like in India, do you also live as an extended family or just your family only? Extended family. அவங்க என்ன கேக்குறாங்கன்னா, நீங்க கூட்டு குடும்பமா இருப்பீங்களா ஊர்ல, இல்ல வந்து இந்த மாதிரி தனியா தான் இருப்பீங்களான்னு. ஏன்னா அவங்க மேக்ஸிமம் பார்த்துருக்கிறது, நாங்க வந்து இந்தியன்ஸை மேக்ஸிமம் அவங்க இந்த மாதிரி தனி குடித்தனமாக தான் பார்த்துருக்காங்க. ஏன்னா நம்ம அம்மா அப்பாலாம் ஊரில் இருப்பாங்க. ஸோ நாங்கள் வந்து ஊரில் கூட்டு குடும்பம் தான். வி ஆர் எக்ஸ்டெண்டட் ஃபேமிலி. ஸோ இங்கேயுமே அதை அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க, கூட்டு குடும்பமாக தான் இருப்பாங்க. ஓகே, we are extended family. இப்போ இதை நம்ம ரிமூவ் பண்ணிடுவோம். ஓகேயா? ஓகே. நான் வந்து நிஷாவுக்கு சொல்லி கொடுக்குறேன், அவங்களே செஞ்சாதான் அடுத்த தடவை வந்து செய்வாங்க. அவங்க வீட்டில் நான் கிறிஸ்மஸ்க்கு செய்ய சொல்லியிருக்கேன். ஓகே, இப்போ அடுத்து என்ன பண்ணணும்னா நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணிக்குவோம். அப்போ தண்ணின்னு சொல்லியிருக்கேன், கரெக்டாக எடுக்கிறாங்களான்னு பார்ப்போம். இந்த பொண்ணுக்கு எல்லாமே புரியுது. ஆட் பண்ணிக்குவோமா? ஸோ இந்த தண்ணி வந்து நான் மொத்தம் வந்து 4 கப்பு தண்ணி எடுத்திருக்கேன். 4 கப் வாட்டர், பிகாஸ் திஸ் ஒன் இஸ் 2 கப். 2 cups. So yeah, so the water is 4 cup. Oh, this is a half. Yeah, you add all. இப்போ நிறைய பேசுவோம், தண்ணி வந்து கொதிச்சிட்டு இருக்கு. அடுத்து வந்து என்னன்னா, என்ன அப்படின்னா, இங்கே வந்து கூட்டு குடும்பமாக இருப்பாங்களா இல்லை தனி ஃபேமிலியாக இருப்பாங்களா அப்படின்னு சொல்லி எல்லாம் வந்து எனக்கு ஸ்டார்டிங்கில் டவுட் இருந்திருக்கு. ஆனால் இங்கேயுமே வந்து நம்ம ஊர் மாதிரியே அவங்க தங்கச்சி, அக்கா, அண்ணன் எல்லாம் சேர்ந்து கூட்டு குடும்பமாக தான் இங்கே வந்து இருப்பாங்க. அதுக்கு தகுந்தது மாதிரியே வீடும் வந்து அவங்க கட்டுவாங்க. ஒரு வீடு கட்டினாலுமே பெரிய வீடாக கட்டுவாங்க. Don't ask me difficult questions, okay? Okay. Next question is, like for us, we have this type of hair. So, are you allowed to put this hair, this hair in your hair? Yeah, it's no problem. This one makes us a headache. Oh. That's the reason.
இதே மாதிரி ஹேர் வந்து வைப்பீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ நம்ம ஊரில் வச்சாலே எதுவும் சொல்ல மாட்டாங்களா, புது புது ஹேர் ஸ்டைல் தான் எல்லாரும் கலரிங் எல்லாமே ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோமே, அதனால வந்து எதுவும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் நமக்கு வந்து தாங்காது, தலைவலி வந்துடும். அப்புறம் நம்ம மெயினாக வந்து தலை குளிக்காமல் இருக்க மாட்டோம். ஸோ அவங்க வந்து மேக்ஸிமம் வந்து அது வச்சாங்க அப்படின்னா 1 மாதம் இருந்தாலும் அதுக்கு வாட்டர் ஸ்ப்ரே தான் அடிப்பாங்க. ஸ்ப்ரே அடிச்சுட்டு அதை அப்படியே ஃபேனில் காய வச்சுக்குவாங்க. ஸோ அவங்க வந்து நம்ம அந்த மாதிரி இருக்க முடியாதுல்ல. யா ஒன்லி தட் ப்ராப்ளம். நிறைய பேர் வந்து கமெண்ட்ல ஆக்சுவலி நிஷா பற்றி கொஸ்டின் கேட்டிருக்கீங்க. நிஷாவுக்கு எப்படி தமிழ் தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. நிஷா, நான் ஏற்கனவே மரியம்க்கு எப்படி தமிழ் தெரியும் நான் சொல்லியிருக்கேன். நிஷாவுக்கு எப்படி தமிழ் தெரியும் அப்படின்னா எங்கள் பசங்க கூட பேசுகிறது, அப்புறம் நாங்கள் பேசிக்கிறது, அதை அவங்க வந்து லிசன் பண்ணிக்குவாங்க. ஸோ எனக்கு வந்து இவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ அதனால வந்து அவங்களுக்கு தமிழ் தெரியும். நம்ம மக்களோட இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து தமிழ் தெரியும், மீன்ஸ் புரியும். நான் இதான் பேசுகிறேன் அப்படிங்கிறது தெரியும். நான் இப்போ என் பையனை ஏதோ ஒன்று கூப்பிட்றேன் அப்படின்னா அவங்க போயிட்டு அவங்க சொல்லுவாங்க இந்த மாதிரி கூப்பிடுறாங்க அப்படின்னு. அதனால தான் அவங்களுக்கு வந்து புரிஞ்சுக்க முடியுது. நான் நிஷாக்கிட்டே கேட்டுடுறேன், ஏன்னா ஏதாவது சீக்ரெட்ஸ் இருக்கலாம். ஸோ அதனால இல்லை முன்னாடியே எதுவும் தெரியுமா அப்படின்னா, how do you know my language? How do you understand my language? Like I understand it through Apu, because one time I didn't know something, so I told him, I asked him actually, what does that language, like what does that thing mean? He told me it means this and this, because I had like Zaima calling Apuna, Apuna. Apuna. Yeah. So I was like, Apu, what does that mean? So he's telling me brother. Apu brother. Apu brother. நான் சொல்லியே கொடுக்கல. ஆக்சுவலி இப்படி தான். அப்போ நான் சொன்னதெல்லாம் புரியலை. என் பிள்ளைங்கள்ட்ட இருந்து தான் கற்றுருந்துருக்காங்க. குட்டீஸ்லாம் பேசிக்குவாங்கல்ல. இங்கே பொறுத்த வரைக்கும் நாங்கள் குட்டீஸ் கிட்ட கம்பல்சரி தமிழ் தான் பேசுவோம். அவங்க ஸ்கூலுக்கு போனால் தான் அவங்க இங்கிலீஷ் பேசுவாங்க. ஏன்னா ஸ்கூலில் காலைல உள்ளே நுழைஞ்சதுலேருந்து ஈவினிங் வர்ற கேட் வரைக்குமே அவங்களுக்கு ஃபுல்லாக இங்கிலீஷ் தான். அதனால வந்து நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டால் நம்ம தாய்மொழி மறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் தமிழ் பேசுவோம். ஸோ அப்படி குழந்தைங்க பேசும்போது கற்றுக்கிட்டது தான். பசங்க அண்ணன் அக்கா அப்படிலாம் கூப்பிடுவாங்களா, அதை இவங்க கேட்குறது. ஸோ அதுலேருந்து அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. This snacks for some festival, that's why I add some color powder. Okay? This one we call kesari powder. Kesari powder. கேசரி பவுடர் நான் ஊர்லேருந்து கொண்டுட்டு வந்த கேசரி பவுடர். இங்கே எவ்வளோ கலர் கலராக நமக்கு கிடைச்சாலும் இந்த கேசரிக்கு மட்டும் எனக்கு ஊரில் உள்ள அந்த கேசரி பவுடர் தான் பிடிக்கும். நான் சரி கேசரினா நம்ம அந்த கலர் போட்டால் தானே நல்லாயிருக்கும், அதுக்காக ஆட் பண்ணேன். சில டைம் கலர் வந்து சேர்க்க மாட்டேன். I added கேசரி பவுடர். இப்போ நான் வந்து இந்த ரவா வந்து ஆட் பண்ண போகிறேன். ஓகே, யூ ஆட் ஸ்லோலி, ஐ வில் மிக்ஸ் இட். ஓகே, next you add sugar. Okay, for 2 cup I add 2 cup sugar. உங்களுக்கு இனிப்பு அதிகம் வேணும்னா வந்து 2.5 கப்பு கூட ஆட் பண்ணிக்கலாம். You add all. You mix it, okay? Like this. கேசரிக்கின்ற போது பேசுனா சொதப்பிரும். சுகர் ஆட் பண்ணிட்டோம். இப்போ சிம்மில் வச்சுருக்கேன். I put in low fire, okay? So now we add some ghee. Okay. If you like more ghee, you add more. So I like ghee, so I add like 3 spoon. Okay. ghee add பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் this one nuts. I add nuts. Okay? Okay. இது எல்லாமே இங்கே கிடைக்கக்கூடியதான். அடுத்து வந்து ஏலக்காய். This one, do you know cardamom? Cardamom. For flavor. Yeah. If you like another flavor, you can add some essence. If you like vanilla flavor, if you like rose essence, you can add essence. Okay. But we don't like essence. That's why we added this one. Okay. You add this one. Yeah. Like to bring taste. Taste, yeah. Ghee and this one, nuts, everything. ஆட் பண்ணிக்குவோம் ஏலக்காய். ஓகே, ஏலக்காய் எங்களுக்கு எசன்ஸை விட இது மாதிரி ஏலக்காய் ஆட் பண்ணால் தான் பிடிக்கும்.
Do you like it, this one? The sweet kesari? Yeah, I like பிடிச்சிருக்கா? ஸோ இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடுவோம். ஆஃப் பண்ணியாச்சு. அது ஆறுனதை நான் வந்து நிஷாவுக்கு வந்து டேஸ்ட் பண்ண கொடுக்குறேன். ஸோ இப்போ சில கேள்வி வந்து கேட்க போகிறாங்களாம். ஓகே, நான் கேட்குறேன். I ask some question. நான் தமிழில் தான் கேட்பேன். ஓகே. Do you like Indian dress? I like them. Okay. Yeah, I like them because I see you're ever smart actually. Oh. Yeah, that's what impresses me to like them because Western dress, no. Oh. Yeah, Indian dress there. ஓகே. ஏன்னா அது கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லணும், இவங்க வந்து ஃபுல்லாக வியர் பண்ணுறது வெஸ்டர்ன் ட்ரெஸ் தான் போடுவாங்க. ஆனால் இவங்களோட ஸ்பெஷல் டேஸில் இப்போ கல்யாணம்னா அது ட்ரெடிஷ்னலாக அவங்களோட ட்ரெஸ் போடுவாங்க. ஐ திங்க் லைக் கிறிஸ்மஸ் இந்த மாதிரி ஈத் அவங்களோட ஸ்பெஷல் டேஸில் ஐ திங்க் யூ லைக் இந்தியன் ட்ரெஸ் ஸ்பெஷல் டேஸ். இன்னும் சாரி கட்டிட்டு போவாங்க, சுடிதார் போடுவாங்க, இந்த அனார்கலி சுடிதார்லாம் போடுவாங்க. ஸோ அவங்க ரொம்ப லைக் பண்ணுவாங்க நம்ம ட்ரெஸ்ஸை அவங்களோட ஸ்பெஷல் டேஸில். For us we take like pot water. Do you also like pot water? You take pot water. Yeah. மண்பானை தண்ணி வந்து உங்களுக்கு பிடிக்குமான ஒரு கேள்வி தான் இருக்குல்ல. இது வந்து தண்ணி கிடையாது, இது வந்து உப்பு. Yeah, we like that one is like a traditional method, but nowadays everyone likes that one. இப்போ எல்லாருக்குமே வந்து அது பிடிக்குது இல்லை, மண்பானையில் சமைக்கிறது. நீங்களாம் நம்ப மாட்டீங்க, நான் வந்து ஊர்லேருந்து மண் சட்டிகள்லாம் கொண்டுட்டு வந்தேன் குழம்பு வைக்க. என்னோட ஒரு வீடியோவில் கூட நான் சொல்லியிருப்பேன். ஸோ அதெல்லாம் இப்போ காமிக்காதீங்க. நான் வந்து மீன் குழம்பு, வத்த குழம்பு இதெல்லாம் வைக்கிறதுக்கு மண் சட்டி ஊர்லேருந்து கொண்டு வந்தேன். அது ரொம்ப பிடிக்கும். ஸோ வி லைக், ஏன்னா அவங்களும் பார்த்துருக்காங்க. லைக் பாட் வாட்டர் ஆல்சோ. அந்த மண்பானையில் தண்ணி வச்சு குடிக்கிறதுக்கு இங்கே உள்ள கிளைமேட்டுக்கு எங்களுக்கு செட் ஆகாது, அதனால தான் நாங்கள் குடிக்கிறது இல்லை. ஓகே ஓகே, அவ்வளோதானா? நிறைய பேர் கமெண்டில் நிஷாவை பற்றி, நிஷா கூட சேர்ந்து வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. ஸோ நிஷா கூட சேர்ந்து வீடியோ போட்டாச்சு. உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வேறு எதுவும் கொஸ்டின் இருக்கா நிஷா? நோ. யோசிச்சு வச்சுட்டு அடுத்த வீடியோவில் கேளுங்க. ஓகே, இப்போ நம்ம வந்து கேசரி டேஸ்ட் பண்ணிடுவோமா? ஸோ நாங்கள் கேசரி டேஸ்ட் பண்ண போகிறோம். இன்னும் சூடு ஆறலை. எப்படி இருக்குன்னு சொல்லணும். ஓகே ஓகே, சாப்பிட்டா போதும். ஹவ் இஸ் இட்? It's tasty. Tasty. Yeah, so nice. So nice, huh? Yeah. நான் எப்போ வைக்கிறதோட நீங்கள் சூப்பராக வந்திருக்கு. Okay, this one we call in our language kesari. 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 இனிமே யார் கேசரின்னு சொன்னாலும் நிஷாவுக்கு தெரியும். Yummy. Okay, Nisha, you taste it. Yeah. Special festive sweet. Yeah. Okay, Nisha. Thank you very much. Thank you so much. In my language, நன்றி. நன்றி வணக்கம். நன்றி வணக்கம். எல்லாருக்கும் நன்றி நன்றி வணக்கம். வணக்கம். ஓகே, ரொம்ப ரொம்ப நன்றி. ஓகே, ஐ டீச் யூ சம் வேர்ட் ஆல்ரெடி. லாஸ்ட் டைம் வந்து நல்லா இருக்கீங்களா சொல்லி கொடுத்தேன். இப்போ நாங்கள் யதார்த்தமாக பேசும்போது அவங்க சொல்லிட்டாங்க. இன்றைக்கி என்ன வேர்ட் சொல்லி தரேன்னா, நம்ம ஊர் எங்கள் ஊர் சாப்பாடு பேர், ஃபுட் நேமு, ஸ்பெஷல் ஃபுட் நேம் என்னென்ன அப்படின்னு நம்ம சொல்லுவோமா? ஸோ இட்லி. இட்லி. டியூனா இட்லி. சாம்பார். தோசை. தோசை. அப்புறம் ரசம். ரசம். அதுக்கப்புறம் நான் சொல்லியே கொடுக்கல. பிரியாணி. பிரியாணி. அப்புறம் தானே ஒயிட்டு. இடியாப்பம். இடியாப்பம். என் வீட்டுக்காருக்கே ஷாக்கிங்காக இருக்குது. நிஷாக்கு இவ்வளோ தமிழ் தெரியுதானே? ஓ சூப்பர் சூப்பர். ஓகே, விச் ஒன் டு யூ லைக் மோஸ்ட்? லாஸ்ட் டைம் யூ டோல்ட் மீ பிரியாணி. But now any other food? Which one do you like? Other food? My food. Sambar. சாம்பார். சாம்பார் and இட்லி. சாம்பார் அண்ட் இட்லி. இட்லி சாம்பார் வந்து நல்லா பிடிக்குமா? எங்களுக்கு இட்லி சாம்பாரோட ஒரு தக்காளி சட்னி இருந்தால் தான் எனக்கெல்லாம் பிடிக்கும். ஒரு காரம் வேணும். ஸோ ஓகே, சொல்லி கொடுத்தாச்சு. அவங்களுக்கு அதெல்லாம் தெரிஞ்சிருக்கு நான் சொல்லி கொடுத்தேன் அப்படிங்கிறத விட. ஓகே நிஷா, பாய். இதே மாதிரி வேறு ஒரு வீடியோவில் பார்ப்போம்.
You're welcome, madam. இதே மாதிரி வேற ஒரு வீடியோல வர மாட்டேங்குதா? ஓகே. மாதிரி இன்னொரு வீடியோல பாப்போம். வெண்மை கிச்சனை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, பாய். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். இதே மாதிரி உகாண்டா பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க வெண்மை கிச்சனை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வேற ஒரு வீடியோல பார்ப்போம். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம். பாய்.